சொல்லு மாமா, சொல்லுடா, சொல்லு. ஏண்டா மறைக்கிற? அவன் சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான். பயங்கரமான கல்லூலி மங்க. இப்போ ஒடிக்கிற அடியில அவன் வாயிலிருந்து எல்லாம் வருதா இல்லைன்னு மட்டும் பாருங்க. வேண்டாம், அடிக்காதீங்க மாமா, அடிக்க. பாத்தியா மாமா, உன் பெரிய பொண்ணு தங்கம் சின்ன புள்ள சொக்க தங்கம்னு சொன்னீங்களே, உங்க பொண்ணோட லட்சணத்தை பாத்தீங்களா? இவனை சும்மாவே விடக்கூடாது. இன்னொரு தடவை என் புருஷன் மேல யாராவது கை பட்டது, இப்பவே இந்த சீமனை ஊத்தி நான் கொளுத்திக்குவேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்ப என்ன தெரிஞ்சாகணும்? இந்த கழுத்து, இந்த தாலி என் கழுத்துல யார் கட்டுறது தானே? நானே சொல்றேன், அது சின்ன மணி மாமா என் கழுத்துல கட்டல. அவரை நினைச்சுக்கிட்டு எனக்கு நானே நான் தாலி கட்டிக்கிட்டேன். அவரை என்னைக்கு என் மனசார நினைச்சனோ அன்னையில இருந்து நான் அவருக்கு பொண்டாட்டியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதையும் மீறி இன்னொருத்தருக்கு என்ன கட்டி வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பெத்த பிள்ளைக்கு நீங்களே தேவடியா பட்ட வாங்கி கொடுக்கற மாதிரி. அப்பா, எங்களை விட்டுருங்கப்பா, நாங்க எங்காவது போய் பொழைச்சுக்கிறோம். மாமா, வா மாமா, போலாம். அக்கா, இந்த ஊர் உலகத்துல யாரு வேணாலும் மாமாவை கௌரவத்தை நான் கெடுத்துட்டேன்னு சொல்லலாம். அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நீ கூட அப்படி நினைச்சிட்டியேக்கா. அக்கா, அப்பா அம்மா செத்து போனப்ப கூட எனக்கு அனாதை பையங்கிறது, அனாதை பையன் உணர்வு கூட இல்லைக்கா. ஆனா அடுத்தவன் போட்டு அடிக்கும் போது நீ கண்ணால பார்த்துக்கிட்டு இருந்து அப்பா இந்த அனாதை பையன் வர்றது எனக்கு தோணுச்சுக்கா. அடிக்கும் ஒவ்வொரு அடிக்கும் இந்த அனாதை பையன் தோணுச்சுக்கா. இது எவ்வளவு அடிச்சாலும், ஆனா இந்த என்னை அடிக்கும் போது புழுவா துடிச்சாலே செல்வி, அந்த துடிப்பு அவளை பெத்த உன் மனசுக்கு இல்லாம போயிருச்சேக்கா. மாமா, உங்க கௌரவத்தை நான் என்னால அதை இழக்கணும்னு நான் நினைக்கல மாமா. செல்வி மேல ஆசையா இருந்தோம். நான் உங்க கௌரவத்துக்காக என் ஆசையெல்லாம் மனசுல போட்டு புதைச்சுக்கிட்டேன் மாமா, புதைச்சுக்கிட்டேன். ஆனா எப்போ அவ செல்வி தனக்கு தானே தாலி கட்டி அவ வானத்தை இழக்க நேரிட்டாலோ அப்போ அவ மனசுக்கு முன்னாடி உங்க கௌரவம் எனக்கு பெருசா தெரியல மாமா, பெருசா தெரியல. இதுக்கு மேலேயே நான் அவளை ஏத்துக்கலினா நான் மனுஷனே கிடையாது. செல்வியோட வாழ்க்கை என்னால பாதிச்சு கூடாதுன்னு தான் நீங்க அடிச்சு அடிக்கி அமைதியா இருந்தேன். இதுக்கு மேல எங்க வாழ்க்கையில குறுக்க இட்டீங்க, தொலைச்சிருவேன், தொலைச்சு ஜாக்கிரதை.